பல்ல பாதுகாக்கணும்னு சொல்றோமே, அப்படி ஏன் அந்த பல்ல பாதுகாக்கணும்னு எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பல்ல ஏன்லாம் பாதுகாக்கணும் அப்படின்ற சில ரீசன்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுனாலும் அதை நம்ம பல்லு கிரைண்ட் பண்ணி வயிற்றுக்கு அமிச்சாதான் டைஜஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பல்லில் இல்லாதவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அப்புறம் பயர் வகைங்க இது எதுவுமே எடுத்துக்காம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் எதுவுமே உடம்புல கிடைக்கிறது இல்லை. ஸோ ஒரு பல்லு இல்லைனா கூட அவங்களுக்கு இந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா டீத் தான் நம்மளோட ஃபேஸோட ஷேப்பை டிட்டர்மைன் பண்ணுது. பல்லு இல்லாதவங்களுக்கு எலும்புக்கு வேலை இல்லாமல் போயிடுது. ஸோ எலும்பு வேலை இல்லை அப்படின்றப்போ அது தானா தேய்மானம் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் ஆகுறதுனால தான் வயதான தோற்றம் உருவாகுது. அதனால தான் 50 வயசுல பல்லு இல்லாதவங்க வயசான மாதிரியும் 70-80 வயசுல பல்லு இருக்கிறவங்க கூட வயசு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியும் தெரியுறாங்க. ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சரளமா ரொம்ப கிளியரா பேசுறதுக்கு பல்லு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பல்லு கோணமானலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்பீச் வந்து அஃபெக்ட் ஆகுது. அதுக்கு காரணம் பல்லு கோணமானலாம் இருக்கும்போது நாக்கு வந்து சரியான இடத்துல பிளேஸ் ஆயிருக்காது. அதனால தான் ஸ்பீச் அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி சீக்கிரமா பல்லு விழுந்த குழந்தைங்களுக்கு ஸ்பீச் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸ்லோ ஸ்பீச்சா இருக்கு. அதே மாதிரி வயசானவங்களும் அவங்க பல்லெல்லாம் போயிருச்சு அப்படின்றப்போ அவங்களால ஈஸியா பேச முடியறதில்ல, ரொம்ப ஸ்லோவா தான் பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முகத்தோட ஏஸ்தெட்டிக் லுக். ஸோ பல்லு மஞ்சளா இருக்கிறவங்க, இல்ல பல்லு கோணமானலாம் இருக்குது, இல்ல பல்லு வந்துட்டு இல்லாம இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கிறது இல்ல பேசுறதுக்கு. அதே மாதிரி வாய் திறந்து சிரிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கிடைக்கிறது இல்ல. ஸோ நம்ம டென்டல் ஹெல்த் சரியா இல்லாதப்போ டயபிட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் பல்லு ரொம்ப இம்பார்ட்டன்ட், பல்ல பாதுகாக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம்.